சும்மா சும்மா ஏப்பம் வந்துட்டே இருக்குன்னா அது சாதாரணமானது இல்லைங்க. இது மருத்துவத்துல GERD, அதாவது அமில பின்னோட்ட நோயோட முதல் வார்னிங்னு சொல்றாங்க. இதனால அடிக்கடி ஏப்பம் வந்தா இக்னோர் பண்ணாதீங்க. டாக்டர்கிட்ட போய் கன்சல்ட் பண்ணிக்கங்க. அவங்க உங்க உடல்நிலையை ஸ்கேன் பண்ணி பார்த்து ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க. ஒருவேளை டாக்டர் கிட்ட போக முடியல அப்படின்னா உங்களுக்காக சிம்பிள் டிப்ஸ் சொல்றோம், கேட்டுக்கோங்க. நம்ம வீட்டுல சமையலுக்கு யூஸ் பண்ற பெருஞ்சீரகத்தை 4-5 எடுத்து வாயில போட்டு சாப்பிடுங்க. நல்லா செரிமானமாகும். அது பிடிக்கலையா? அப்ப ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகத்தை தண்ணில போட்டு கொதிக்க வச்சு கொஞ்சம் ஆறுன பின்னாடி குடிங்க. செரிமானம் சீராகி ஏப்பமோடியே போயிடும். சில பேருக்கு முட்டைகோசு, ஃப்ரக்கோலி, காலிஃபிளவர் இதெல்லாம் சாப்பிடுறதுக்கு குடல் ஒத்துழைப்பு கொடுக்காது. அவங்களுக்கும் ஏப்பம் வரலாம். அவங்களும் இந்த டிப்ஸ் யூஸ் பண்ணி பாருங்க. அதோட சரியான நேரத்துல சரியான அளவுல சரியான உணவை எடுத்துக்கிட்டாலே இந்த ஏப்பம் உங்களை விட்டு தூரம் இருக்கும். முயற்சி பண்ணி பாருங்க.